ஹலோ மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி டாபிக் பார்த்திங்கன்னா, சளி பிடிச்சா மூக்கடைச்சிக்கும் நமக்கு அல்லது ஒரு இந்த வின்டர் சீசனில் சில பேருக்கு வீசிங் இழப்பு முறையில் கூட இருக்கலாம். அந்த மாதிரி சமயங்களில் படுக்க கூட முடியாது அவங்களால. சாதாரண சளி பிடிச்சாலே சில பேருக்கு ஸ்டஃபி நோஸ் ஆக்கி மூக்கு கம்ப்ளீட்டாக அடைச்சிக்கும், சுவாசிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி அல்லது வீசிங் பிரச்சனை இருந்தாலும் படுக்க முடியாது. இந்த மூக்கு அடைச்சிருச்சுன்னா நைட்டு படுத்துங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நார்மலாக படுத்தோம்னாலே அப்படியே வாய் வெளியே மூச்சு வரும்போது திணறுவாங்க அந்த மாதிரி. ஸோ எந்த பொசிஷனில் படுத்தா ஈஸியாக மூச்சு விடலாம், மூச்சு உடனே அந்த அந்த மூக்கடைப்பு உடனே சரியாகும், அந்த மூச்சு திணறுலேருந்து வெளியே வரலாம் எந்த பொசிஷனில் படுத்தா, அது காரணம் என்ன, எந்த பொசிஷனில் படுத்தா அந்த மாதிரி சரியாகும், அதோட ரீசன் என்ன, அதுக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்குது அப்படின்றது இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போம். நார்மலாக நம்ம படுத்தோம்னா அதாவது நம்மளோட இந்த சூப்பைன் பொசிஷன் சொல்லுவாங்க. சூப்பைன் பொசிஷன்னா நம்மளோட முதுகு தண்டு தரையில் இருக்கும், நம்ம வானத்தை பார்த்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி நம்ம படுத்திருப்போம். இந்த பொசிஷனில் படுத்தோம்னா நம்ம அந்த மூச்சு திணறலேருந்து மூக்கடைப்புலேருந்து வெளியே வர முடியாது, ரொம்ப திணறுவோம், கஷ்டப்படுவோம் மூச்சு விடுறதுக்கு. ஸோ இதுக்கு என்னென்னா ப்ரோன் பொசிஷன் ஒரு பொசிஷன் இருக்குது. அந்த பொசிஷனில் படுத்தால் தான் இந்த மூக்கடைப்பும் சரி அல்லது மூச்சோட சிரமப்படுறது, மூச்சு திணறல், சின்னதாக வீசிங் இழப்பு மாதிரி வச்சுக்கலாம், உடனே இம்மீடியட்டாக நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நம்ம டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு தூக்கம் கிடைக்கும் நமக்கு. ஸோ அதுதான் இந்த ப்ரோன் பொசிஷனோட முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு லங்ஸுக்கு வசதி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பொசிஷன். இந்த ப்ரோன் பொசிஷன் சொல்கிறது பார்க்குறது தான் ப்ரோன் பொசிஷன். அதாவது குப்புறப்படுக்கிறது, நம்ம வயிறு நெஞ்சு பகுதியெலாம் பூமியில் அழுத்தி இருக்கணும், தலையை ஒரு பக்கம் தளிச்சிருச்சு, கைக்கு தலையை கை ரெண்டையும் தலைக்கு இதில் கொடுத்துக்கிட்டு படுக்கிறது நமக்கு ப்ரோன் பொசிஷன் சொல்லுவோம். இந்த ப்ரோன் பொசிஷனில் படுக்கும்போது என்னென்னா 3 விஷயங்கள் சாதகமாக நடக்குது. நம்ம சுவாசத்தை எளிமையாக்குது, அதாவது நுரையீரலுக்குள்ளே போகக்கூடிய காற்று ஈஸியாக போயிட்டு நுரையீரலேருந்து வெளியே வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு ஈஸியாக வெளியில் வரும். அந்த சுவாசம் கேஸ் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்க பார்த்திங்களா, இந்த ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு எக்ஸ்சேஞ்ச் ரொம்ப ஈஸியாக நடக்கும். நம்ம மூக்கடைப்பு மூச்சு திணறல் இமீடியட்டாக வெளியே வந்துடலாம் நம்ம இந்த ப்ரோன் பொசிஷனில் படுத்தோம்னா. நார்மல் பொசிஷனில் படுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அதாவது முதுகு தண்டோட தரையில் அழுத்தி மேலே பக்கம் படுக்கும் பார்த்திங்கன்னா நம்மளோட நுரையீரலில் சுற்றி இருக்கக்கூடிய ஆர்கன்கள், அதாவது இருதயம், ஹார்ட்டு, அப்புறம் வயிற்றில் இருக்கக்கூடிய ஆர்கனான முக்கியமான லிவர், அப்புறம் வயிறு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழுத்தம், நுரையீரலில் ஒரு அழுத்தம் கொடுக்கும். அதனால் நார்மல் பொசிஷனில் படுத்தோம்னா நமக்கு இந்த அழுத்தம் கொடுக்குறதுனால நுரையீரலுக்குள்ள ஒரு ப்ரெஷர் டெவலப் ஆகி மூச்சு திணறும், நம்ம மூக்கு அடைச்சிருக்கும். இப்போ ப்ரோன் பொசிஷனில் படுத்தோம்னா இந்த இருதயமோ அல்லது வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்கனான லிவர் போன்ற ஆர்கன் நம்ம நுரையீரலுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்காது, ஒரு ப்ரெஷரை கொடுக்காது, நுரையீரல் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் சுவாசம் ஈஸியாக இருக்கும், நுரையீரலுக்குள்ள ஒரு ப்ரெஷர் இருக்காது. இது முதல் காரணம் நம்ம ஏன் ப்ரோன் பொசிஷனில் படுக்கணும்னு சொல்கிறது. ரெண்டாவது காரணம் பார்த்திங்கன்னா, இருதயத்தோட வலது பகுதிக்கு பிளட் சப்ளை ப்ராப்பராக கரெக்டாக போகும். இருதயத்தோட வலது பகுதிக்கு ஏட்ரியம், ரைட் ஏட்ரியம் சொல்லுவோம். ஸோ அந்த ஏரியாவுக்கு பிளட்டு கரெக்டாக போச்சுன்னா இருதய ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். இருதய ஃபங்க்ஷன் நல்லா இருந்தால் இருதயத்துலேருந்து பம்ப் ஆகி வரக்கூடிய பிளட்டு, அதுலேருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் நுரையீரலுக்கு நல்லா போகும். அப்போ எல்லா உடம்பில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளுக்கும் இந்த இருதயத்தோட வலது பக்கத்துக்கு பிளட் சப்ளை கரெக்டாக போகும்போது ஸோ இருதயத்தில் வெளிவரக்கூடிய பிளட் சப்ளை ப்ராப்பராக இருக்கும், ஆக்சிஜனும் ப்ராப்பராக இருக்கும். அதுவும் ஒரு மூக்கடைப்பையும் மூச்சு திணறலை நமக்கு குறைக்கும். இது ரெண்டாவது ரீசன். இப்போ மூணாவது காரணம் பார்த்திங்கன்னா, இந்த ப்ரோன் பொசிஷன் சொல்லக்கூடிய நம்ம குப்புறப்படுக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, லங்ஸு சொன்ன மாதிரி ப்ரெஷர் எதுவும் இருக்காது, சுற்றியில் இருக்க ஆர்கனில் ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மூக்கும் வாயும் கீழே இருக்கும், அதாவது பூமியை பார்க்க இருக்கும். அப்போ என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, அந்த சுவாச பாதையில் உற்பத்தி ஆகக்கூடிய சளி, இந்த மூக்கடைப்பினால் உற்பத்தி ஆகக்கூடிய சளி, சைனஸ்னால் வரக்கூடிய சளி, அல்லது நுரையீரலுக்குள்ளே கோர்க்கக்கூடிய நூலாக இருக்கும் பார்த்திங்களா, சளி சசமி நூலாக வரும். இந்த மாதிரி சளியெல்லாம் என்னென்னா இப்படி நம்ம குப்புறப்படுக்கும்போது ட்ரெயின் ஆகி நுரையீரல் அழுத்தாமல் ஈஸியாக அதுவே வெளியில் வந்துடும். குப்புறப்படுக்கிறதுனால இந்த சளி சுவாச பாதையில் இருக்கக்கூடிய நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அது மூக்கிலேருந்து நுரையீரல் அடி வரைக்கும் வச்சுக்கோங்களேன், இந்த சளி என்ன ஆகும்னா ட்ரெயின் ஆகி குப்புறப்படுக்கிறதால ட்ரெயின் ஆகி ஈஸியாக வெளியில் வந்துடும். ஸோ இந்த 3 காரணங்களால் நம்ம இந்த ப்ரோன் பொசிஷனான குப்புறப்படுக்கிற பொசிஷனை படுக்கும்போது பயன்படுத்துகிறோம்னா மூக்கடைப்பு, மூச்சு திணறல், இழப்பு, இதுலேருந்து இமீடியட்டாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும், நமக்கு தூக்கம் ஈஸியாக வரும். ஓகே மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இன்றைக்கி பர்சன் டாபிக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் இருந்தாலும் தாராளமாக சொல்லுங்கள், கேள்வி இருந்தாலும் தாராளமாக கேளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் டாப்பிக்கோட சந்திக்கிறேன். டில் தென் பை ஃப்ரம்